Once again welcome back to Sidhu Stuffy. இந்த வீடியோவில் நம்ம வடுவூர் பேர்ட் லைஃப் சாங்சுரி வரைக்கும் போகிறோம். நம்ம டஃபியோட தான் போகிறோம். வாங்க போய்கிட்டே பேசலாம். ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஐ ஃபீல் லைக் அன் ஆர்டிஸ்ட் அண்ட் மை பைக் இஸ் த ப்ரஷ் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இந்த ட்ராவல் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம ட்ராவல்னு ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். டெஸ்டினேஷன் அப்படிங்கிறது ட்ராவலில் கிடையாது. எல்லா இடமும் நமக்கான டெஸ்டினேஷன் தான். இன்றைக்கி எந்த டெஸ்டினேஷன் அப்படிங்கிறது நம்ம போகிறோன்னா வடுவூர் வரைக்கும் போகிறோம். வடுவூர் வந்துட்டு இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது. என் வீட்டிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டரில் வடுவூருங்கிற ஊர் இருக்குது. அங்கே ஒரு பேர்ட் சாங்சுரி இருக்குது. ஸோ நான் ஆன்லைனில் பார்த்தேன், ஒரு மாடரேட் ரிவ்யூ இருந்துச்சு, எனக்கு பக்கமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக்கெண்ட் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி இயர்லியாகவே நான் கிளம்பிட்டேன். இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மார்னிங்கில் அப்படியே வந்துட்டு ஏதோ ஒரு தங்கத்தட்டு அப்படியே இருக்கிற மாதிரி அந்த செக்க செவந்த வானம் ரொம்பவே அழகாக இருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சஜஷன் என்னென்னா, சப்போஸ் நீங்கள் மார்னிங் சீக்கிரமாக ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகம் ரொம்பவே அழகாகவும் இருக்கும், அமைதியாகவும் இருக்கும். நிறைய விஷயம் நிறைய பார்க்கலாம். அழகாக இருக்கிறத பார்க்கலாம், நிறைய வந்துட்டு பேர்ட்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏர்லி மார்னிங் கொஞ்சம் எந்திரிங்க. இதை அட்வைஸ்ன்னு நினச்சிக்க வேணாம், ஒரு சஜஷன் தான். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைட்லையும் என்னடா ஏரி இருக்குது அப்படின்ட்டு. இது ஏரி இந்த ஏரி ஃபஸ்ட்டு ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதை ரெண்டாக வகுத்து நடுவில் ரோடு போட்டிருக்காங்க. ரோடு முக்கியமாக ஏரி முக்கியமானு வரும்போது ரோடு தான் முக்கியம்னு நினச்சிருக்காங்க போல். நம்ம எப்போவுமே ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவோம். எங்கே போகணும், என்ன பண்ணணும், எதெல்லாம் தேவை, திங்ஸ், அந்த மாதிரி எல்லாமே நம்ம பிளான் பண்ணி வைப்போம். அந்த பிளானிங் டைம்லேருந்தே நம்மளோட சந்தோஷம் ஸ்டார்ட் ஆகிடும். ட்ராவல் போகிறோம் அது சின்ன ட்ராவலோ பெரிய ட்ராவலோ, ஒரு நாளோ இல்லை 1000 நாளோ, ஆனால் ட்ராவல் தான். அதோட சந்தோஷமே வேறு. உங்களுக்கும் என்ன மாதிரி ட்ராவல் பிடிக்கும்னா, சப்போஸ் எங்கேயாச்சும் பிளான் பண்ணலாம் அப்படின்னா சொல்லுங்கள், நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாமே சேர்ந்தும் போகலாம். உங்கள்கிட்டையும் பைக் இருந்துச்சுன்னா. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னாலும், கசப்பாக இருந்தாலும் சரி, இனிப்பாக இருந்தாலும் சரி, என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே ஆல்மோஸ்ட் வந்துட்டு பேர்ட் சாங்சுரிக்கிட்டே வந்தாச்சு. இது வந்து ரோட் சைட்லேயே வந்துட்டு, அந்த மன்னார்குடிக்கு போகிற ரோட்லேயே வந்துட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த லேக் இருக்கும். அதில் வந்துட்டு நிறைய பேர்ட்ஸ் இருக்கும். அந்த பறவைகள்லாம் நிறைய இருக்கும். நம்ம வந்துட்டு பேர்ட் சாங்சுரி உள்ளே தான் போகணுன்னே இல்லை, இங்கேயே வந்துட்டு ஒரு வாட்ச் டவர் வச்சுருக்காங்க. அது வந்துட்டு ஒரு கடைக்கு பக்கத்தில் இருக்குது. ஃப்ரீ தான், எப்போ வேணாலும் போகலாம், யார் வேணாலும் போகலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ நம்ம இதுலேருந்தே போய் பார்க்கலாம். ஸோ நம்ம போய் அந்த வாட்ச் டவரில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த ரோட்டில் போகிறவங்க அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த வாட்ச் டவரில் வந்துட்டு போயிட்டு அந்த பேர்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க. நார்மல் ஐஸில் பார்க்கும்போது அந்த பேர்ட்ஸ்லாம் விசிபிளாக இருக்குது. இந்த கேமராவில் அந்த அளவுக்கு விசிபிலிட்டி தெரியல. நான் வந்துட்டு இன்னொரு வீடியோ ஜூம் பண்ணி போடுறேன், அதை பாருங்கள். நைஸ் வியூ. சரி, நாம் அப்படியே கீழே இறங்கி போய் மெயின் என்ட்ரன்ஸ் விளையாட்டி உள்ளே போகலாம். நம்ம மறுபடியும் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் தான், அரௌண்ட் இந்த இடத்துலேருந்து, இந்த வாட்ச் டவர்லேருந்து அந்த மெயின் என்ட்ரன்ஸுக்கு வெறும் 400 மீட்டர் தான் இருக்குது. அங்கே போகலாம். ஸோ வந்தாச்சு. வண்டியை உள்ளே போய் பார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து மறுபடியும் எடுக்கலாம் வீடியோ. என்ன யாரையுமே காணோம், நிப்பாட்டிட்டு வருவோம். நாம் அப்படியே உள்ளே போகிறோம். இதுதான் என்ட்ரன்ஸ் வந்துட்டு என்ட்ரன்ஸே பார்க்க நல்லா அழகாக தான் இருக்குது.
லெஃப்ட் சைடில் வந்துட்டு அந்த டிக்கெட்டோட ஃபேர் போட்டிருக்காங்க. எனக்கு 10, பைக்குக்கு 20, அப்புறம் கேமராக்கு என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். இந்த சைடில் பார்த்தோன்னா அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. கொக்கு இதெல்லாம் தண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதான் ரைட் சைடில் இருக்குது. ஸோ அப்படியே ஆஃபீஸ்கிட்ட போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டைனோசரோட எலும்பு இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி நல்லாவே பண்ணி வச்சுருக்குறாங்க. பட் சிமெண்ட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அது ராக் கிடையாது, கல் கிடையாது, பட் சிமெண்ட்டில் தான் பண்ணியிருக்காங்க. பட் ரொம்பவே அழகாக இருக்குது. என்னமோ ஒரு ஃபீல், என்னமோ உண்மையாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வடுவூர் பேர்ட் சாங்சுரி வந்துட்டு ஒரு 128 ஹெக்டார் ஏரியா வந்துட்டு இருக்குது அந்த லேக் ஃபுல்லாகவே. இது மன்னார்குடி திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது வந்துட்டு ஒரு 25 கிலோமீட்டர் தஞ்சாவூர்லேருந்து வரீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டரில் இருக்குது. மன்னார்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டரில், ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. இதில் நான் ரிவ்யூஸில் பார்த்தேன், மெயின்டெனன்ஸ் சரியில்லை, ஐ மீன் வாட்டர், ட்ரிங்கிங் வாட்டர் இல்லை, ரெஸ்ட் ரூம் இல்லை அப்படின்னாங்க. போய் பார்ப்போம் என்னன்ட்டு. ட்ரிங்கிங் வாட்டர் இங்கே இருக்குது. இது சில்ட்ரன்ஸ் பார்க்கு. வந்தாங்கன்னா சில்ட்ரன்ஸுக்கு போர் அடிக்காமல் இருக்கும் அந்த மாதிரி. ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது. இந்த பக்கம் ரெஸ்ட் ரூமும் இருக்குது. மேபி அந்த ரிவ்யூ போட்டவங்க ரொம்ப முன்னாடி போட்டிருப்பாங்க போல இருக்குது. இப்போ வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. க்ரௌடு உங்களுக்கு சுத்தமாகவே இல்லை. க்ரௌடு ரொம்ப கம்மி தான், கொஞ்சம் பேர் தான் வராங்க. ஸோ நம்ம போய் டிக்கெட் வாங்கிட்டு வரலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த டிக்கெட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு 10 rupees, என்னோடய பைக்குக்கு பார்க்கிங்க்கு 20 rupees, அது போக வந்துட்டு இந்த கேமராவுக்கு 50 rupees நான் பே பண்ணேன். டோட்டலாக வந்துட்டு 80 rupees ஆச்சு. பைனாக்குலர் கொடுக்குறாங்க. பைனாக்குலர் வந்துட்டு ஃப்ரீ தான். வாட்ச் டவர்கிட்ட என் கையிலே கொடுத்துட்டாங்க. ஐ மீன் ஆனால் நான் க்ரௌட விடங்கிறதுனால இதெல்லாம் தான் நான் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க. வாட்ச் டவர் வந்துட்டு இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே போயிட்டு வாட்ச் டவர்கிட்ட பெருசாக இருக்கிறாங்க. பட் ஸோ போகலாம். போகிற வழியில் இதெல்லாம் தான் பார்த்தேன். நான் இதெல்லாம் தான் எடுத்தேன். கொஞ்சம் நீங்களும் பாருங்கள். வாட்ச் டவர்கிட்ட எதுவும் பெருசாக இல்லை. பட் அதுக்கு போகிற வழியில் நான் நிறையா இது பார்த்தேன். அதோட வீடியோவாக எடுத்திருக்கேன், நீங்களும் பாருங்கள். ஸோ ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அன்டில் தென் ஸ்டே டியூன். சித்து ஸ்டஃபி. பாய்.